இந்த பாருங்கள், இது என்னன்னு பார்த்தீங்களா? இது வந்து நெத்திச்சுடி. பாக்ஸில் வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்காக அக்கா வைக்கிறேன் பாருங்க. தரையில் வச்சா தெரியுதாப்பா? இது வந்து இது வந்து நெத்திச்சுடிப்பா. இங்கே பாருங்கப்பா, இது வந்து இது என்னன்னு தெரியுதா? இது தோடு. சரிங்களா? இந்த 1500 வாங்கணும். இன்னொன்று பாருங்கள், இங்கே பாருங்கள், இது நெக்லஸ் நல்லா இருக்கா? நெக்லஸ் இது நல்லா இருக்கா? இது ஒரு ஃபங்க்ஷனுக்காக போடுறதுக்கு வாங்கினேன்ப்பா. நல்லா இருக்கா? நல்லா இருக்கலாம்ப்பா. இது வந்து நெத்திச்சூடி. இது வந்து அடியில் செல்ஃபில் அடியில் சின்ன டப்பா. இந்த டப்பாவை எடுத்துகிட்டு இன்னொரு டப்பா. இது வந்து நெக்லஸ்ப்பா. இங்கே பாருங்கள், இது நல்லா இருக்கா? இது பெருசு. இதுக்கு அழுத்துக்கு கீழே போடுறது. இன்னொன்று இருக்கும் இதோட பெருசு, அடியில் தான் இருக்கும். இங்கே பாருங்க, தெரியுதா? இது நெக்லஸ். இது கழுத்தை ஒட்டி போடுறதுப்பா. இது கீழே போடுறது, தெரியுதாப்பா? இது வந்து தோடு. இது தோடுப்பா. இது அது கீழே ஊற்றணும். இது வந்து தோடுப்பா, ஜிமிக்கி. நல்லா இருக்கா? செம்மையாக இருக்குல்ல? 1500 வாங்கினேன்ப்பா செட்டோட. இதில்ப்பா ஒட்டியானம் வேறு கொடுத்தாங்கப்பா. ஒட்டியானம் பாருங்க, இது டாலரு, இது நெக்லஸ்ஸு, இது வந்து காரன் மாலை மாதிரி, இது வந்து ஜிமிக்கி, இது நெத்திச்சுடி. இன்னொன்று என்னென்னு பார்ப்போமா? இதோ பாருங்கள், இது என்ன தெரியுதா? ஒட்டியானம். டண்டடைங். இது ஒட்டியானம். புரியுதுங்களா? பாருங்க, அப்படியே அவங்க கல்வி காமிக்க. ஐயோ பறக்குது. ஒரு இது பிடிச்சவங்களாம் லைக்காக போடுங்க. இது வந்து ஒட்டியானம், தெரியுதா? எல்லாமே ஒரே டிசைனில் அழகாக இருந்துச்சுப்பா. செம்மையாக இருக்கா? இது ஒட்டியானம். இது யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. ஹாய். பாருங்கள், இது ஒட்டியானம். இது வந்து டாலர் செயின். இது நெக்லஸ்ஸு. இது வந்து பெருசு. இது வந்து நெக்லஸ் கழுத்து ஒட்டி போடுறது. இது பார்த்தீங்களா? ஜிமிக்கி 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 எவ்வளோ தண்டி பாருங்கள். கதோரம்லக்கு அது மாதிரி என்னங்கப்பா. இது வந்து என்னன்னு தெரியுதாப்பா? அது சிங்கு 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 நெத்திச்சுடிப்பா. அது ஓகேங்களா? அது நெத்திச்சுடி. அவ்வளோதான். செம்மையாக இருக்குல்லப்பா. இந்த மாதிரி நீங்களும் வாங்கி போட்டு பாருங்கள். செம்ம அழகாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குப்பா. போட்டும் பார்த்துட்டோம், செம்மையாக இருக்குது. இதேமாதிரி வாங்கி போட்டு ட்ரை பண்ணி. இது வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டுக்கலாம்ப்பா. நம்ம கோல்டு இல்லாதவங்க நம்ம இதை போட்டுக்கிற வேண்டியதே. நல்லா தானே இருக்குது. செம்மையாக இருக்குது. எல்லாமே ஒரே டிசைன்ப்பா. இங்கே பாருங்கள், இது லட்சுமி. இதுவும் லட்சுமி தான். இது லட்சுமி தான். எல்லாமே லட்சுமி. அந்த தோடு லட்சுமி, எல்லாமே லட்சுமி தான்ப்பா. அந்த நட்டுக்க பாருங்கள், எல்லாத்துலேயும் தெரியுதா? செம்மையாக இருக்குப்பா. யார் யாருக்கு இதில் எது எது பிடிச்சிருக்குன்னு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கழுத்தை ஒட்டி போடுறது பிடிச்சிருக்கா? இது பிடிச்சிருக்கா? அது என்னதுயா, ஜிமிக்கி பிடிச்சிருக்குதா? ஒட்டியானம் பிடிச்சிருக்கா? ஆனால் அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?